வெல்கம் டு அபிவான் கிச்சன். இன்றைக்கி நாம் அபிவான் கிச்சனில் வரகரிசி பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வரகரிசி 1 கப், பாசிப்பருப்பு 1/2 கப், 1-2 பொடிச்சு வச்ச மிளகு சீரகம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு சின்ன கப்பில் பால், கொஞ்சமாக முந்திரி, நறுக்கி வைத்த இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவைக்கு ஏற்ப எண்ணெய், நெய். இப்போ நாம் இந்த வரகரிசியையும் எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பையும் கழுவி குக்கரில் வைக்கணும். இதுக்கு தேவையான தண்ணீர் இது கொஞ்சம் இலகுவாக இருக்கணும். அதனால இதுக்கு தண்ணி சுமார் ஒரு 4.5 கப் தண்ணியும் அந்த பாலையும் வச்சு தேவைக்கேற்ப உப்பை போட்டு உள்ளே வைக்கணும். இப்போது குக்கர் சவுண்டு அந்த சவுண்டு இறங்கிருச்சு. நாம் இந்த குக்கரை திறக்க போகிறோம். இது மாதிரி நல்லா குழஞ்சு வெந்திருக்கணும். இப்போ நாம் அதை வெந்த பொங்கலை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு நாம் அதை தாளிக்கணும். அதுக்கு தேவையான எண்ணெய், நெய் இந்த அளவுக்கு நாம் எடுத்துக்கணும். இந்த பொங்கலோட அளவுக்கு இவ்வளோ நெய்யும் எண்ணெயும் எடுத்துக்கணும். இந்த எண்ணெயும் நெய்யும் காஞ்ச உடனே நாம் 1-2 அடித்து வச்சுருக்கிற மிளகு சீரகம், இஞ்சி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு தாளித்து அதுக்குள்ளே போடணும். நீங்கள் இந்த வரகரிசிக்கு பதில் வேறு அரிசிகளையும் கூட பயன்படுத்தலாம். பச்சரிசி பயன்படுத்தலாம், தினை அரிசி பயன்படுத்தலாம், குதிரைவாளி அரிசி பயன்படுத்தலாம், சீரக சம்பா அரிசி பயன்படுத்தலாம். எல்லாத்துக்கும் இதே அளவில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப சுவையாக இருக்கும் பொங்கல். இந்த பொங்கலுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். முதல்ல நாம் இதுக்குள்ளே இந்த எண்ணெய் காஞ்ச உடனே முந்திரி பருப்பு போடணும். முந்திரி செவந்ததுக்கு பின்னால் எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி போட்டுக்கணும். அப்புறம் அந்த மிளகு சீரகத்தையும் உள்ளே போட்டு அந்த கருவேப்பிலையும் உள்ளே போட்டு அதை எடுத்து நாம் அந்த பொங்கலுக்குள்ளே கொட்டிக்கணும். கொட்டினதுக்கு பின்னால் நாம் இந்த பொங்கலை அந்த காய்ச்சி ஊற்றின நெய், எண்ணெய் இதோடு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டால் ரொம்ப சுவையான பொங்கல் நம்மளுக்கு தயாராகிருச்சு. நம்ம குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல, உடல் நலத்துக்கு நல்லது. அதனால் நாம் இதை எல்லோரும் பயன்படுத்தணும். இதை நீங்கள் பார்த்தவங்க லைக் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.